ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட்லேருந்து புதுசாக வந்திருக்க ஒரு நியூ ரெக்ரூட்மெண்ட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு எந்த விதமான தேர்வுகளும் கிடையாது சொல்லியிருக்காங்க. இது மார்க் அடிப்படையில் தான் எடுப்பேன்ற ரெக்ரூட் பண்ணுவேன்ற மாதிரியே சொல்லியிருக்காங்க. இது இப்போ நம்ம சேனலுக்கு ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன்னா அடுத்தடுத்து போகிற கவர்மெண்ட் ஜாப்ஸ் வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். நம்ம சேனலோட டெலிகிராம் லிங்க் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதில் ஜாயின் பண்ணலாம், அதுலேயே உங்களுக்கு அப்டேட்ஸ் வந்துடும். இதோட அஃபீஷியல் அப்ளை லிங்க் வந்து டீட்டெயிலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10th பாஸ் ஆகிருந்தால் போதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மார்க் வைத்து அடிப்படையில் தான் நீங்கள் இது ரெக்ரூட்மெண்ட்டே பண்ணுறாங்க. இதுக்குரிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 7 மார்ச் சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து ஆன்லைன்லேயே தான் இதுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அது என்னன்னு சொல்லிட்டு அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷனுக்கு ப்ரீஃபாக பார்க்கலாம். இதுக்கு 38 மாவட்ட ஆண் பெண் இருப்பாலுமே எலிஜிபிள்ன்ற சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இந்தியன் சிட்டிசனாக இருந்தாலே இந்த ஜாபுக்கு நீங்கள் எலிஜிபிள், நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு மொத்தம் 756 காலிப்பணி இடங்கள் கிட்ட இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் மார்க் அடிப்படையில் எடுக்கிறனால வந்து ஈஸியாக வந்து நிறையா வேக்கன்சி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அதனால் அப்ளை பண்ணுறதா இருந்தால் டேரெக்டாக அப்ளை பண்ணுங்கள். வாங்க இதோட அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன் கொஞ்சம் ப்ரீஃபாக பார்க்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதோட அஃபீஷியல் நோட்டிஃபிகேஷன். ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வேஸ்லேருந்து விட்டுருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கு ஓப்பனிங் டேட் ஆன்லைன் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா 8 பிப்ரவரி சொல்லியிருக்காங்க. அதனால் அப்ளைங் டேட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்ளை பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு இதுக்குரிய லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 7/3 சொல்லியிருக்காங்க. அதாவது 7 மார்ச் வரையும் இருக்குது, நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா என்ன கேட்டகரியில் எடுக்கிறாங்க என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் இதில் கொடுத்துருக்காங்க. கேரியர் ரிப்பேர், ஒர்க் ஷாப் மிஷினரி, எவ்வளோ வேகன்சிஸ், அதுக்கப்புறம் வந்து அதுக்கேற்ற மாதிரி என்னென்ன கேட்டகரி பீப்புளுக்கு எவ்வளோ வேகன்சிஸ் இருக்குன்ற ஃபுல் டீட்டெயில் வந்து கீழே கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதை ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ எதாவது போஸ்டிங் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா அந்த போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ வேகன்சிஸ் என்னென்ன கேட்டகரி பீப்புள்ஸுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது பார்த்தாங்கன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸ்லேருந்து நீங்கள் எலிஜிபிள் இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 24 இயர்ஸ் வரையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மினிமம் வந்து 15 ஏஜ்லேருந்து அப்ளை பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா SC/ST கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும், அதுக்கப்புறம் OBC கேண்டிடேட்டுக்கு 3 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன், அதுக்கப்புறம் PWDக்கு 10 இயர்ஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. இதில் நீங்கள் வந்து எக்ஸ் சர்வீஸ் மேன் அந்த கேட்டகரியில் வந்தீங்கன்னா 10 இயர்ஸ் கிட்ட உங்களுக்கு ரிலாக்ஸேஷன் இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து எப்படி அப்ளை பண்ணுறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயில் வந்து அவங்க கீழே கொடுத்துருக்காங்க. நீங்கள் எங்கே போய் அப்ளை பண்ணுற மாதிரி வரும் பார்த்தீங்கன்னா rrcbs.org இந்த வெப்சைட்டில் தான் நீங்கள் போய் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அது மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்குரிய அப்ளிகேஷன் சார்ஜ் வந்து 100 ருபீஸ் சொல்லியிருக்காங்க. இது எந்தென்ன கேட்டகரி பீப்புளுக்கு கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா உமன்ஸுக்கு கிடையாது, SC/STக்கு PWD கேண்டிடேட்ஸுக்கு மட்டும் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இது மித்த கேண்டிடேட்டுக்கு வந்து 100 ருபீஸ் நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி வரும். இதுக்குரிய மினிமம் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன அடிப்படையில் எடுக்கிறாங்கன்னா 10th அடிப்படையில் எடுக்கிறாங்க. அதாவது 10th மார்க் அடிப்படையில் தான் வச்சு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து நீங்கள் ITI இல்லைனா அந்த NCVT அதெல்லாம் SCVT அப்படின்ற கேட்டகரியில் இதில் இப்போ 10th வந்து அடிப்படையில் மட்டும் எடுக்க மாட்டாங்க. அதில் 50% மார்க் பார்ப்பாங்க, இதில் 50% மார்க் அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்க. அதனால் இந்த ஜாப் உங்களுக்கு சூட்டபுளாக இருந்துச்சு அப்ளை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாருக்காக இருந்தாலும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் கமெண்ட்டில் கேட்குறாங்க. நம்ம வீடியோஸ் பார்த்து நிறையா பேருக்கு வந்து வேலை கிடச்சிருக்குன்னு சொல்லி நான் என்கிட்ட சொல்கிறாங்க. அப்படின்னும் போது எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. நான் இன்னும் வீடியோ போட எனக்கு மோட்டிவேஷனாக இருக்குது. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.